போதைப் பொருள்களை தவிர்க்க கீழ்க்கண்டவற்றை கவனத்தில் கொள்ளலாம். 1. விளையாட்டுகள் மற்றும் உடற்பயிற்சி. தினசரி உடற்பயிற்சியும் விளையாட்டுகளும் உடலின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும் மனநலனை மேம்படுத்தவும் உதவுகின்றன. இது ஒருவரின் நேரத்தை பயனுள்ள செயல்களில் ஈடுபடுத்துகிறது. 2. புது திறமைகளை கற்க. புதிய கலைகள், பாட்டு, இசைக்கருவி வடிவமைப்பு போன்றவை நேரத்தை பயனுள்ள வழிகளில் செலவழிக்க உதவுகின்றன. இது ஒருவரின் திறமைகளை மேம்படுத்தி சுய நம்பிக்கையை அதிகரிக்கிறது. 3. நல்ல நண்பர்கள் மற்றும் குடும்ப உறவுகள். உடனிருக்கும் நல்ல மனிதர்கள் வாழ்க்கையில் நல்ல வழிநடத்தியாக இருப்பர். அவர்களோடு நேரத்தை செலவழிப்பது, அவர்களிடமிருந்து ஆதரவைப் பெறுவது மனதை திசை திருப்பி சரியான வழியில் வைத்திருக்க உதவும். 4. தன்னம்பிக்கை பேச்சுகள் மற்றும் புத்தக வாசிப்பு. ஒவ்வொரு நாளும் சிறிது நேரம் தன்னம்பிக்கையை ஊட்டும் புத்தகங்கள் அல்லது பேச்சுகள் கேட்பது வாழ்க்கையை புரிந்து கொள்ளும் ஆற்றலை கூடுதலாக அளிக்கும். இது மன அழுத்தத்தை குறைக்கும். 5. தன்னம்பிக்கையை வளர்த்துக்கொள். உங்கள் இலக்குகளை தெளிவாக குறிக்கோள் வையுங்கள். வாழ்க்கையில் முன்னேற ஒரு திட்டத்தை உருவாக்குங்கள். உங்களின் சிறிய முன்னேற்றங்களை கொண்டாடுவதன் மூலம் முன்னேறுவதற்கான ஊக்கத்தை பெற முடியும். 6. ஆதரவு குழுக்களை அணுகுதல். உங்கள் அன்பானவர்கள், நண்பர்கள் அல்லது உங்களுக்கு நெருக்கமானவர்கள் உங்கள் சவால்களை புரிந்து கொள்வார்கள். ஆதரவு குழுக்கள், சப்போர்ட் குரூப்ஸ் அல்லது ஆலோசகர்களை அணுகுவதும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். 7. நேரத்தை ஒழுங்குபடுத்துதல். தினசரி வேலைகளை திட்டமிட்டபடி செய்ய முயலுங்கள். தகுந்த திட்டமிடுதல் மூலம் நீங்கள் உங்கள் நேரத்தை பயனுள்ள செயல்களில் ஈடுபடுத்த முடியும். இந்த வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் வாழ்க்கையில் வெற்றியை அடையலாம். அதே சமயம் எந்தவிதமான போதைப் பொருள்களுக்கும் அடிமையாகாமல் நம் வாழ்க்கையை முழுமையாக வாழ முடியும்.